இருந்திருந்தாப்புல ஒரு ஃபயர் அலாரம். எமர்ஜென்சி சீக்கிரம் கீழே வாங்க, சீக்கிரம் கீழே வாங்கன்னு ஒரு அலாரம். நிஜமாலுமே கீழே தான் கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா யாருமே வெளியில் காணோம். ஒருவேளை எல்லாருமே கீழே போயிருப்பாங்களா, இல்லை யாருமே போகலையான்னு தெரியல. சரி எதுக்கும் படிக்கட்டு வழியாக எட்டி பார்ப்போமேன்னு சொல்லி எட்டி பார்த்தா இது என்னது மேலேருந்து கீழே வர சத்தம். சரி நம்மளும் கீழே புலம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தா இங்கே வந்தோன்னே ஓகே ஃபயர் இன்ஜின் வந்துச்சு, ஓகே ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா இன்னொரு ஃபயர் இன்ஜின் வந்து ஐயோ 2 வருது, எவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே பாருங்கள் 2 வண்டி வந்து நிற்கிது. சரி இப்படி இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வெளியில் வரும்போது ஸ்வெட்டர்லாம் போட்டு வந்திருப்பேனா, அதெல்லாம் எதுவுமே போடாமல் நார்மல் டிஷர்ட்டு நார்மல் இதுன்னு சொல்லி அட்லீஸ்ட் கொஞ்சம் கவரேஜ் மட்டும் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தா செம்ம குளிருது. சரி ஏதோ ஃபயர் நம்ம பில்டிங்கில் தான் ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் வேகமாக இறங்கி வந்தார். இந்த அளவுக்கு தான் நீங்கள் இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த கேஸ் சிலிண்டர்லாம் மாட்டிக்கிட்டு இது என்னது மேபி புகை வந்துச்சுன்னா அவங்களுக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக இப்படி மாட்டியிருப்பாங்க போல். நிறைய பேர் வந்தாங்க. மீன்ஸ் இது என்ன சொல்கிறது, எனக்கு முன்னாடி ஒரு 3 பேர் போய்கிட்டு இருக்காங்க. சரி என்ன தான் நடக்குது, நம்மளும் கிட்டே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே நடந்து போய்கிட்டே அப்படியே திரும்பி பார்த்தா இன்னும் நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. 2 வண்டி நிற்கிது. அந்த ரெட் கலர் லைட்டு ஒரு மாதிரி பீதி ஆகுது. ஏன் அப்படின்னா நம்ம வேற தனியாக இருக்கோம்ல, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா யார் பார்த்துப்பா. அங்கே பாரு, அங்கே ஒரு வண்டி நிற்கிது, இங்கே ஒரு வண்டி நிற்கிது, எல்லா பக்கமும் சிவப்பு கலரில் லைட் எரியுது. சரி என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் எட்டி பார்க்கலான்னு பார்த்தா அங்கே ஏகப்பட்ட பேர்னா அந்த ஃபயர் இன்ஜின்லேருந்து வந்தவங்க தான் ஏகப்பட்ட பேர். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களா எங்கடா போனீங்க, எங்கிட்டையாவது இருந்து வரணும்ல, எங்கிட்டுமே காணோம். சரி உள்ளே எட்டி பார்த்தா இவங்க மட்டும் நிறைய பேர் இருக்காங்க, மேபி மற்ற இடத்துல இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா இத்தனை பேர் இருக்காங்க. கடைசியில் பார்த்தா ஃபால்ஸ் அலாரம் சொல்லி முடிஞ்சுது. எல்லாம் கிளம்பியாச்சு.